நிறைய பேர்கிட்ட கேட்டேன் எப்படி ஊட்டி ட்ரெயின் புக் பண்ணுன்ட்டு. அண்ட் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிங்க. அண்ட் சிலவங்களுக்கு தெரியல, ஒரு vlog பண்ண சொன்னீங்க, எப்படி பண்ணணும்னு சொன்னீங்க. ஸோ ஹியர் ஐ ஆம். நான் இப்போ மேட்டுப்பாளையம் ஸ்டேஷன் வந்து ஐ புக் த டிக்கெட், டாய் ட்ரெயின் டிக்கெட் வந்து 300 rupees செகண்ட் கிளாஸ், ஃபஸ்ட் கிளாஸ்க்கு 600 rupees. அண்ட் வீக்கெண்ட்ஸில் வெயிட்டிங் லிஸ்ட் நிறையா இருக்குது. வீக் டேஸில் இட்ஸ் ஈஸி டு கெட். ஸோ நீங்கள் லெட்ஸ் சே யூ ஆர் பிளானிங் டு கோ ஃபார் ட்ரிப் ஒரு 2-3 months பிஃபோர் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக டிக்கெட் கிடச்சிரும். அதுதான் இப்போத்த அப்டேட். அண்ட் ஐ எம் இந்த மேட்டுப்பாளையம் ஸ்டேஷன். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொட்டி இருக்குது. இட்ஸ் த ஊட்டி ட்ரெயின் ஒரு கம்பார்ட்மெண்ட். அண்ட் பிஹைண்ட் மீ யூ கேன் see the மேட்டுப்பாளையம் ஸ்டேஷன். நான் ஒன் குட் திங் அபவுட் மேட்டுப்பாளையம் ஸ்டேஷன் இஸ் அங்கே ஒரு மியூசியம் இருக்குது, ஊட்டி ட்ரெயின் மியூசியம், நீலகிரி ட்ரெயின் மியூசியம். ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அது பார்க்காம போகிறோமா? ஸோ அதையும் போய் பார்த்துட்டு தென் லெட்ஸ் கோ ஹோம்.